மலையாளத்தில் உறுதிமொழி ஏற்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார். விஜய் போட்டோவை எடுத்து காட்டிய சட்டமன்ற உறுப்பினர். ரங்கசாமி படத்தை காண்பித்து கடவுள் பெயரால் என்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட விசுவாசி. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் சட்டமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றனர். அப்பொழுது தாவேகா சட்டமன்ற உறுப்பினர் விஜய் படத்தை காண்பித்து பொறுப்பேற்றது. புதுச்சேரியில் பிரெஞ்சு மொழியில் நிலை குறித்து கவனம் ஈர்க்க முயன்று அனுமதி மறுக்கப்பட்டதால் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மலையாளத்தில் உறுதிமொழியை ஏற்றது என பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றன. சி நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா.